ஹாய் வியூவர்ஸ், ஸோ வெல்கம் பேக் டு சேனல். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஷேக் ஜாயர் ரோட்டில் இருக்கிற ஃபர்ஸ்ட் மோட்டார்ஸ்ங்கிற ஒரு ஷோரூம் போயிட்டுருக்கோம். இந்த ஷோரூம் வந்து லக்ஸரியஸ் கார் ஷோரூமு. ஸோ அங்கே தான் போயிட்டு இருக்கோம். நம்ம ஏற்கனவே பெர்மிஷன் எல்லாமே வாங்கியாச்சு. ஸோ வந்து இப்போ கிளம்பியாச்சு. அங்கே போயிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். Welcome to First Motors. வெல்கம் பேக் டு சேனல். பார்த்தீங்கன்னா நம்ம ஃபர்ஸ்ட் மோட்டார் ஷோரூமில் வந்தாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் மோட்டார் ஷோரூம் பற்றி சொல்லணும்னா, இங்கே வந்து வேறு லெவலில் சூப்பர் கார்ஸ் வச்சுக்கிறாங்க. எல்லா டாப் பிராண்ட்ஸ்லையுமே வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து ஒன் ஆஃப் த ரேரஸ்ட் கலெக்ஷன் தான் சொல்லணும். பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்குது. மெர்சிடிஸ்-பென்ஸும் மெக்லாரின் சேர்ந்து கொலாபரேட் பண்ண ஒரு கார் ஒன்று இருக்குது. மெர்சிடிஸ்-பென்ஸ் SLR மெக்லாரின் அப்படின்னு சொல்லியிருக்கு. இந்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஹைப்பர் கார், வேறு லெவலில் இருக்குது பார்க்கவே. ஹாய் வியூவர்ஸ், அங்கே பாருங்கள், 2 சூப்பர் கார் நிற்கிது. நான் இந்த மாதிரி காரை இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அதுவும் ரொம்ப பக்கத்தில். பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பார்த்தீங்கன்னா மெக்லாரின்னு. இந்த கார் பார்த்தீங்கன்னா மெக்லாரின் GTR. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச கார்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட்டு தான். பேக் சைடு பாருங்கள், டெயில் மாதிரி இருக்குது. பேர் கூட பார்த்தீங்கன்னா ஸ்பீட் டெயில்னு போட்டுக்குது. வேறு லெவல் லுக்கு, சூப்பராக இருக்கு. ஆனால் ஃபர்ஸ்ட் மோட்டார்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள எல்லா டாப் பிராண்ட் கார்ஸையும் ப்ரைஸ் வந்து அழகாக செக்ஷனாக பிரித்து வச்சுருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாக ஃபெராரி வச்சுருக்காங்க. ஃபெராரியில் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய மாடல் இருக்குது, நிறைய கலர்ஸ்லேயும் இருக்குது, சரியான வேரியண்ட் இருக்குது இங்கே. ஸோ நான் காட்டுறேன் ஒவ்வொன்றா உங்களுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃபெராரி இன்டீரியர் எப்படி இருக்குன்னு. செம்ம கம்ஃபர்ட்டாக இருக்குது, சூப்பராக பார்க்க. ஸோ வியூவர்ஸ் பார்த்தீங்களா, நாய்ஸஸ் செம்மையான நாய்ஸாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லாம்போர்கினியோட நாய்ஸ் தான் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது நாய்ஸு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து புகாட்டி போர்ட்ஸ்னு சொல்லிட்டு லைன் பண்ணி வச்சுருக்காங்க சூப்பராக. ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த மேட் ஃபினிஷ் பிளாக் தான் வந்து நிற்கிது. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. ஸோ இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா 4 GTன்னு சொல்லியிருக்கு. 4 GTR நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் த பெஸ்ட்டு ரேஸ் கார்ஸ். ஸோ வேறு லெவலில் இருக்குது பார்க்கவே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த சீரீஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா போர்ஸு பாருங்கள், எவ்வளோ கலர், எவ்வளோ வேரியன்ட் இங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் இதில் சில கார் கஸ்டமைஸ்டு கார்ஸ். பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாக வந்து பென்ஸ் சீரியஸ் இங்கே நிற்கிது. எல்லாமே பென்ஸ் சீரியஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா லாம்போர்கினி சீரியஸ் நிற்கிது. ஸோ லாம்போர்கினி சீரியஸ் பாருங்கள், சூப்பராக பார்க்கவே. அதுவும் ஒரு ரூஃப்குள்ளே இத்தனை லாம்போர்கினி கார் ஒன்றா இருக்கிறது வந்து இப்போ தான் நான் பார்க்குறேன். நம்ம வெளியே போனால் கூட இந்த அளவு சீக்வன்ஸ் ஆஃப் கார்ஸ் வந்து பார்க்க முடியாது. கலர் காம்பினேஷன் அட்டகாசம், வேறு லெவலில் இருக்குது. பார்த்தீங்கன்னா செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. பாருங்களேன், க்ரீனு, ப்ளூ, மேட் பிளாக்கு, மெட்டாலிக் பிளாக் சொல்லிட்டு வேறு லெவலில் இருக்குது. சீரியஸாகவே பார்க்கவே அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது. வியூவர்ஸ், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸ் நிற்குது. இந்த ரோல்ஸ் ராய்ஸ் பற்றி நம்ம சொல்லவே தேவையில்லை. த மோஸ்ட் லக்ஸரியஸ் கார். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே டிஃப்ரெண்ட் வேரியண்ட்டு, டிஃப்ரெண்ட் கலர்ஸ்லேயும் இருக்குது. இந்த க்ரீன் கலரில் ஒன்று நிற்கிது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது, சரியான அட்ராக்ஷனாக இருக்குது.
இந்த கார் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியா பேல் க்ரீன் கலரு, இதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு ப்ளூ ஒன்று இருக்குது, அடுத்து பிளாக் ஒன்று இருக்குது. ஓகேவா? ஸோ ஒவ்வொரு ரோல்ஸ் ராய்ஸும் வந்து சேம் மாடல் கிடையாது, வேறு மாடலு. ஒன்று பேந்தமு, ஒன்று கோஸ்ட்டுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக இருக்குது. ஸோ பார்க்கவே வந்து சூப்பராக உண்மையாகவே. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ் ஃபார் வாட்சிங் த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.